ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சாய் கிரியேஷன். இந்த பதிவில் ஐஎஃப்பி மைக்ரோவேவ் ஓவன் எப்படி ஒர்க் பண்ணுறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இந்த மாடல் வந்து ஐஎஃப்பி மைக்ரோவேவ் ஓவன் 30SC4. இதுக்கு வந்து 3 இயர்ஸ் வாரண்ட்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருக்குது. நாங்கள் வாங்கியே ஒரு 6 மந்த் இருக்கும். இதுக்கு வந்து அவங்களே ஒரு பவுல் இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இந்த ப்ளூ கலர் பவுல் வந்து அவங்க கொடுத்த பவுல் தான். நம்ம இந்த பவுல் யூஸ் பண்ணக்கூடாது. நடுவில் வந்து இந்த கண்ணாடி பிளேட் இருக்கும். அவங்க கொடுத்த பவுலில் நம்ம என்ன ஹீட் பண்ணுறோமோ அதில் போட்டு உள்ளே வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கணும். க்ளோஸ் பண்ணிவிட்டு கீழே ஸ்டார்ட் ரீசெட் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். கீழே லாஸ்ட் இருக்கும். அந்த ஸ்டார்ட் பட்டன் கொடுத்தீங்கன்னா இங்கே க்ரீன் கலர் ஆன் ஆகிட்டு இது மினிட்ஸ் செகண்ட்ஸ் இருக்குது, மினிட்ஸ் இருக்குது. நம்ம மினிட்ஸ் வச்சா தான் நம்மளுக்கு ஹீட் ஆகும். அதனால் எவ்வளோ மினிட்ஸ் வேணுமோ, நான் 3 மினிட்ஸ் வச்சுருக்கேன் அந்த ரைஸ்க்கு ஹீட் ஆகிறதுக்கு. எவ்வளோ மினிட்ஸ் வேணுமோ அவ்வளோ டைம். இந்த 1 மினிட்ஸ் கிட்ட 1 இருக்குல்ல, அதை வந்து 4 மினிட்ஸ்னால் 4 டைம் ப்ரெஸ் பண்ணுங்கள். 3 மினிட்ஸ்னால் 3 டைம் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது ஆட்டோமேட்டிக் தான். நீங்கள் வந்து மினிட்ஸ் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா 3 மினிட்ஸ் முடிஞ்சதையும் அதுவே அங்கே வந்து எண்டிங் டிஸ்பிளே ஆகிட்டு ஒரு அலாரம் சவுண்ட் மாதிரி கேட்கும். ஆட்டோமேட்டிக் அலாரம் டைமர் தான். அதனால் 3 மினிட்ஸ் முடிஞ்சதையும் அதுவே வந்து நீங்கள் வாஷிங் மிஷினில் எல்லாம் செட் பண்ணி விட்டுருவீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். அதுவே 3 மினிட்ஸ் முடிஞ்சதையும் அலாரம் படிக்கும். நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். தெரியல, கீழே ஸ்டாப்பு ரீசெட் இருக்குல்ல, ஸ்டாப்பு ரீசெட் இருக்குது. எண்ட் பட்டன் இருக்கும். இதில் வந்து நிறையா பட்டன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு ஃபுட்டுக்கும் நீங்கள் என்னென்ன, இப்போ ஒரு க்ரில் வைக்கிறீங்க ஹீட் பண்ணுறதுக்குன்னா க்ரில் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அது ஹீட் ஆகும். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். மேலே வந்து என்னென்ன ஃபுட்டெல்லாம் இதில் ஹீட் பண்ணலான்னு இந்த லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ எண்ட் ஆயிடுச்சு, நம்ம ரைஸ் வந்து ஹீட் ஆயிடுச்சு. வாங்க ஹீட் ஆயிடுச்சான்னு பார்த்துடலாம். ஸ்டாப் கொடுத்துட்டு எடுத்துருங்க. மேலே ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். நம்ம ரைஸ் வந்து ஹீட் ஆயிடுச்சு. நல்லாவே ஹீட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கீழே வந்து நம்ம அடுப்பில் வைக்கிற மாதிரி கீழே பிடிக்கவெல்லாம் செய்யாது. நல்லா சாப்பாடு வந்து உதிரியாக நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.